நம்ம வீட்டில் இருக்கிற பசுமாடுகள் சரியாகவே மேய மாட்டேங்குதுங்க. அதனால் பூச்சி மருந்து ஊற்ற போகிறேங்க. மழையே பெய்யாமல் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வறண்டு போய் புல்கள் எல்லாமே இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ நம்ம ஏரியாவுக்கு ஒரு நாள் விட்டு விட்டு மழை அதிகமாக பெய்யறதுனால பார்த்தீங்களா எல்லா இடத்துலையுமே புல்கள் அதிகமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எவ்வளோ மேய்ச்சலில் கொண்டு போய் கட்டினாலுமே பார்த்தீங்களா மாடுகள் வயிறு நம்பவே சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால தான் நாம் கால்நடை மருத்துவமனைக்கு போய் இந்த மாதிரி ஒரு டப்பா பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்தோங்க. பெரிய மாட்டுங்களுக்கு பார்த்தீங்களா 30 எம்எல்லும், கண்ணுக்குட்டிங்களுக்கு பார்த்தீங்களா 20 எம்எல்லும் ஊற்றலாங்க. பூச்சி மருந்து ஊற்றினோன்னா தட்டும் போடக்கூடாது, மேய்ச்சலுக்கும் அவுத்து விடக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே தாங்க மேய்ச்சலுக்கு விடணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரமாகவே பூச்சி மருந்து ஊற்றிடணுங்க. அப்போ தான் ஒரு 9 மணிக்கு மேலேயாவது கொண்டு போய் மேய்ச்சலுக்கு கட்ட முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கேன் எத்தனை பேர்த்து வீட்டில் பசுமாடு வளர்த்திட்டு இருக்கீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணி விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். 2 மாட்டுக்கு தாங்க நாம் இன்றைக்கி பூச்சி மருந்து ஊற்றணும். ஏன்னா 2 மாட்டு வயிற்றில் கண்ணுக்குட்டி இருக்கிறதுனால நம்ம அந்த மாட்டுங்களுக்கு பூச்சி மருந்து ஊற்றக்கூடாதுங்க. அதுவும் பார்த்திங்களா ஒரு மாடு கண்ணுக்குட்டி போகிற ஸ்டேஜில் இருக்குதுங்க.